ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் ரூபன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எத பத்தின்னு பார்த்துட்டீங்கன்னா, பெங்களூர்ல ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. ஸோ அந்த சத்தத்த பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெங்களூர்ல நேத்து மதியானம் கிட்டத்தட்ட 1 மணி 25 நிமிடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு பயங்கரமான சத்தம் வந்து கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட 50% மக்களுக்கு அது வந்து கேட்டிருக்கு. ஒயிட்ஃபீல்ட், கோரமங்கலா, சர்ஜாபுரா, கம்மனஹள்ளி, கந்தனஹள்ளி போன்ற இந்த ஏரியாக்கள்ல வந்து கேட்டிருக்கு. அத வந்து மக்கள் ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பேனிக் ஆகி இது வந்து ஒரு எர்த்குவேக்கா இருக்கலாம், மற்றும் அல்ல இல்லாத ஒரு ஏலியன் வந்திருக்கலாம், யுஎஃப்ஓ ஆப்ஜெக்ட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நெறைய பேர் வந்து அவங்களுக்கு தேவையான இஷ்டப்பட்டபடி எல்லாருமே வந்து ட்வீட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இத பத்தின நம்ம போலீஸ் அஃபிஷியல்ஸ் அவங்கள்ட்ட செக் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கர்நாடகா ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மென்ட் சென்டர்ல இருந்து அந்த டைரக்டர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அப்படி பேசும்போது இன்னைக்கு ரெக்கார்ட் செய்யப்பட்ட சேஸ்மோமீட்டர்ல எந்த விதமான ஒரு கிரவுண்ட் வைப்ரேஷனும் இல்ல. அதாவது எர்த்குவேக் சம்மந்தப்பட்ட எந்த ஆக்டிவிட்டியுமே வந்து பெங்களூர்ல இன்னைக்கு நடக்கல அப்படின்ற மாரி அவங்க வந்து பேட்டி குடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சென்டர் கமாண்ட் சென்டர்ல அவங்க செக் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சவுண்ட் வந்து ஏஎஸ்டி அப்படின்னு சொல்லப்படுற ஏர்ஃபோர்ஸ் சிஸ்டம் டெஸ்ட் எஸ்டாப்ளிஷ்மென்ட் மற்றும் ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட ஃப்ளைட்ஸை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அப்படி வந்து பேசிக்காக அவங்க நடத்தக்கூடிய இந்த டெஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட வானத்தில் வந்து 36,000 அடி போயிட்டு இருக்கும்போது அந்த 36,000 ஃபீட்லேருந்து 40,000 ஃபீட்டுக்கு வந்து அவங்க வந்து டீசலரேட் பண்ணுவாங்களாம். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த சூப்பர் சோனிக்லேருந்து சப்சோனிக் ஸ்பீடுக்கு வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்களாம். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த ஸ்பீடை வந்து அவங்க எடுக்கிறதுக்கு பயங்கரமான சத்தம் ஏற்படுது. ஸோ அதனால தான் அந்த சத்தம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற அவங்க தரப்புல வைக்கப்பட்டிருக்க கருத்து. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.